Satyabama Institute of Science and Technology, Chennai. வணக்கம், நான் உங்கள் கிருஷ்ணராஜு, யோபேக்கர்ஸ் ஃபவுண்டர் அண்ட் CEO பேசுறேன். பால்மனம் மாறா குழந்தைகள், பாலூட்ட பிளாஸ்டிக் பாட்டில், பந்தி போட்டு பரிமாற பிளாஸ்டிக் இலைகள், காய்கறி வாங்க கடைக்கு போனால் பிளாஸ்டிக் பைகள், காலனி முதல் கைப்பிடி வரை எல்லாம் பிளாஸ்டிக் மயம். உலகெங்கும் பிளாஸ்டிக்கின் விஸ்வரூப வளர்ச்சியால் கடலில் மீன்கள் முதல் காட்டில் மான்கள் வரை அனைத்தும் மாண்டுவிடும். மண்ணை மலடாக்கி விண்ணை மாசாக்கி தன்னை அழித்துக் கொள்ள மனிதன் தானே செய்த ஏற்பாடுதான் பிளாஸ்டிக். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக்கை முற்றிலும் மறப்போம், துறப்போம். நமது பூமியை தூய்மையால் நிறைப்போம். அக்கறையுடன் யுவர் பேக்கர்ஸ். இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாதான். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியும். லெஜண்ட் சார் நீங்க. இப்போ பொதுவாகவே நம்ம இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, பாலிப் இருக்குது, சளி பிடிச்சிருச்சு, சைனஸ் வந்துருச்சு அப்படின்னா, சளி வந்துருச்சு, இருமல் வந்துருச்சு அப்படின்னா அதை உடனே உள்ள இழுத்து விழுங்கிட்டே இருப்பாங்க. இருமல் வந்து சளி வாயிலன்னா கூட துப்பாமல் அப்படியே முழுங்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதன் காரணமாக அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வெளியே வராமல், ஸோ பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா, நீங்கள் வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொன்னால் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தலைக்கே தண்ணி ஊற்றி 1 மாதம் ஆச்சு, நீங்கள் வந்து ஆயில் பாத் இருக்க சொல்கிறீங்களே டாக்டர் அப்படிம்பாங்க. பட் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது தான் உச்சந்தலை வழியாகவும் ஹீட் வெளியே வரும். அப்படி இருக்கும்போது உச்சந்தலையிலேருந்து நம்ம பச்சை தண்ணி, அதாவது நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றி குளிக்கும் போது தான் வீசிங்க்கு நிச்சயமாக பெர்மனன்ட் சொல்யூஷன்ஸ் இருக்குது. தற்சமயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஹாய் மேம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்குங்க மேம். இப்போது மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. இந்த சைனஸ் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு வித நோய், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓகே, இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சைனஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர், ஏர் பேக் மாதிரி நம்மளோட ஃப்ராண்டல் ரீஜன், நேசல் ரீஜனில், அதாவது ஃப்ராண்டல், நேசல், எத்மாய்டல், இந்த மாதிரி நிறைய ஏர் பேக்ஸ் வந்து புருவத்துக்கு மேலே, கன்னத்தில், இந்த இடத்துல சைடில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியதான் சைனஸ். அந்த இடம் வந்து காற்றுக்கு பதிலாக நீர் போய் கோத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் சைனசைட்டிஸ். ஸோ சைனஸ் இன்ஃபெக்ட் ஆச்சுன்னா சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பொதுவாகவே நீங்கள் சொன்ன மாதிரி இது மழை காலங்களில் மட்டும்தான் இந்த இன்ஃபெக்ஷன் வருமா அப்படின்னா, நிறைய பேருக்கு த்ரூ அவுட் த சீசன் இது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. காரணம், எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, என் உடம்பு வந்து குளிர்ச்சியான பாடி டாக்டர், எனக்கு வந்து ஒரு கோல்ட் வாட்டர் குடித்தாலும் சரி, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் சரி, உடனே எனக்கு வந்து சைனசைட்டிஸ் வந்துடும், அடுக்கு தும்மல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பொதுவாகவே பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் உடம்பு சூடு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு தான் இந்த சைனசைட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி சூடு பண்ணுறோம். சூடு பண்ணிவிட்டு மூடி வச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆறட்டுமே அப்படின்னு சொல்லி மூடி வச்சுட்டு நம்ம போயிட்டு வந்து பார்த்தா அந்த தட்டை ஓப்பன் பண்ணும்போது அந்த மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் ட்ராப்லெட்ஸ் வந்து உள்ளே படிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய மூளைச்சூடு அதிகமாகும் போது அது மேல் நோக்கி போய் நமக்கு தலையில் போய் நீர் கோத்துட்டு கண்ணில் மூக்கில் தண்ணி கொட்டுது. ஸோ பேசிக்காக இந்த சைனசைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு பாடி ஹீட்னால தான் வருது, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறதுனால வர்றது கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் இது இன்னொரு விதமாக புரிய வைக்கணும் அப்படின்னா, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே, அது ஆராய்ந்து தான் பார்க்கும்போதே சித்தமத்தில் பாடல் இருக்குது. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோகாசம், இந்த பிரபஞ்சம் வந்து மேக்ரோகாசம். அங்கே என்ன நடக்குதோ அதே தான் நம்ம உடம்புல சின்ன அளவில் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது இந்த சீசனில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த வருஷம் நிறைய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து எவ்வளோ சூடு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து தலையில் நீர் கோத்துட்டு கண்ணில் மூக்கில் கொட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு தவறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சைனசைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்க தண்ணி எடுத்து தலையில் ஊற்றுவாங்க. அதுவும் 15 நாளைக்கு ஒருக்க தான் நான் குளிப்பேன் தலைக்கு, 20 நாளைக்கு ஒருக்க தான் நான் தலை குளிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வந்து ஹாட் ஷவரில் ரொம்ப தலை கண்ணுலாம் வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போது இந்த சைனஸ் வந்து ரொம்ப அதிகம் தான் ஆகும். இது எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாகவே சுடு தண்ணி அல்லது சூடான ஒரு விஷயத்துக்கு என்ன நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை விரிவடைய வைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபாலிக்கல்ஸ் எல்லாம் வந்து விரிவாகும் போது தண்ணி வந்து உள்ளே வந்து என்ட்ரு ஆகிறதுக்கு நம்மளே வழி கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா, தலையிலையும் கண் ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி நரம்புகள், நுண் நரம்புகள் இருக்கும். ஸோ அடிக்கடிக்கு சுடு தண்ணி ஊற்றும் போது அந்த நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் ரப்பர் பேண்ட் மாதிரி தான், அது வந்து வீக் ஆகும்போது அடிக்கடிக்கு இப்படி கண்ணு சிமிட்டிகிட்டே இருக்கிறது, தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாரமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு ஏற்படும். ஸோ அதனால் ஒன்று சைனசைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு வெப்பம் சார்ந்த நோய் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல்
போல் சைனஸ் இருக்கிறவங்க குளிர்ந்த நீர் ஊற்றிக்கூடாது. ஸோ அப்போ இந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஸோ பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறீங்களா, நீங்கள் வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொன்னால் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தலைக்கே தண்ணி ஊற்றி 1 மாதம் ஆச்சு, நீங்கள் வந்து ஆயில் பாத் இருக்க சொல்கிறீங்களே டாக்டர் அப்படிம்பாங்க. பட் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு வந்து வெளியே வரும். ஏன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹீட் வந்து தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கக்கூடிய ரீஜன்ஸ் வந்து உச்சந்தலை, உள்ளங்கை, உள்ளங்கால், தொப்புள், மலவாய். ஸோ இந்த இடத்துலலாம் வந்து பேசிக்காக நமக்கு வந்து ஹீட் வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த இடம் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையில் வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுறது, அதுக்கப்புறம் வந்து காலில் உள்ளங்கால் வழியாக சூடு வெளியே போகாத அளவுக்கு சாக்ஸு, பூட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறது, தொப்புள் வழியாக நமக்கு வந்து ஹீட் வெளியே வராத அளவுக்கு ஷர்ட்லாம் வந்து டக்கின் பண்ணிவிட்டு மேலே பிளேசர்ஸ் போட்டுக்கிறது, அதே போல் மலவாய் வழியாகவும் நமக்கு ஹீட் வெளியே வராத அளவுக்கு டெனிம் பேண்ட்ஸ் ரொம்ப டைட்டாக போட்டு உட்காந்துக்கிட்டே வண்டி ஓட்டுறது, பைக் ஓட்டுறது. ஸோ இதன் காரணமாக உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் நம்ம உடம்பு விட்டு போகிறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் கட்டாயமாக வாரத்தில் 1 நாள், திங்கள் அல்லது புதன் அல்லது சனி, இந்த 3 நாளில் 1 நாள் உடம்பு ஃபுல்லாகவே நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது தான் அந்த ஹீட்டை வந்து நம்மளால் உடம்பை விட்டு போக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். நான் வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறேன் டாக்டர், ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து மாய்ஸ்சருக்கு வந்து உங்களுக்கு நல்லது. பட் உடம்புல கூடிய வெப்பத்தை வெளியே நீக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். அதே மாதிரி தலைக்கு மட்டும் நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நான் ஆயில் பாத் எடுத்துட்டேன் டாக்டர்னு சொல்ல வேணாம். ஏன்னா தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா அந்த வெப்பம் வந்து திருப்பி உடம்புக்குள்ளேயே தான் நிற்கும். ஸோ தலை மட்டும் ஓரளவு குளிர்ச்சியாகும், பட் உடம்பு ஃபுல்லாகவே ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது உடம்பு விட்டு நமக்கு மொத்த ஹீட்டும் வெளியே போனால் உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா முக்கூட்டு எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். முக்கூட்டு எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இது 3மே சம பங்கில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடம்பு ஃபுல்லாக ஆயில் பாத் எடுக்கும்போது வெப்பம் வந்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஹீட் எல்லாம் வெளியே போயிட்டு சைனசைட்டிஸே வந்து சப்சைட் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். அது எனக்கு வந்து நான் ஆயில் பாத் நீங்கள் சொன்னீங்க, நான் எடுத்து பார்த்தேன், எனக்கு உடனேவே எனக்கு ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னு அடுத்த ஒரு பதில் சொல்லுவாங்க. அது வந்து ஃபீவர் கிடையாது. உடம்புல இருக்கக்கூடிய ஹீட் வந்து நம்ம ஸ்கின் வழியாக வெளியே ரேடியேட் ஆகும்போது நம்ம பக்கத்தில் யாராவது வந்து நின்னாங்கனாவே உடம்புலாம் கொதிக்குதே, உனக்கு எவ்வளோ சூடாக இருக்குன்னு கேட்பாங்க. அதாவது ஒரு விறகு கட்டை எரிஞ்சிட்டு இருக்கு, நம்ம அதை அணைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து தெளிச்சு விடுவோம் இல்லையா, அப்போ என்ன ஆகும், விறகு கட்டையில புஷ்ஷுன்னு புகை வரும். அப்போது நம்ம நினச்சிப்போம் அது இன்னும் ஹீட் ஆகுதுன்னு. பட் ஆக்சுவலாக நடக்கக்கூடிய ப்ராசஸ் கூலிங் ப்ராசஸ். ஸோ ஆயில் பாத் எடுக்கும்போது ஹீட் வந்து வெளியே வரும்போது உங்கள் உடம்பு குளிர்ச்சி ஆகுதுன்னு அர்த்தம். ஹீட் வந்து வெளியாகும்போது உங்களுக்கு ஃபீவர் மாதிரி இருக்கும், ஆனால் ஃபீவர் கிடையாது. ரெகுலராக ஒரு 2-3 ஆயில் பாத் சிட்டிங்ஸ் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஓவர் ஹீட்டும் வந்து உங்கள் உடம்பு வந்து ஆகாது. அதே போல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க அன்னைக்கு மத்தியானம் ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட் சாப்பிடணும். அதே போல் மத்தியானத்தில் தூங்கக்கூடாது, ரொம்ப உடலை வருத்தின வேலைகளை எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணும்போது இதனுடைய முழு பயன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேசிக்காக இந்த சைனசைட்டிஸ் வந்து உடல் வெப்பம் மிகுந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே போய் கபாலத்தில் போய் நீர் கோத்துட்டு அவங்களுக்கு கண்ணில் மூக்கில் கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் நம்ம மூக்குக்குள்ளே போகும்போது தடுத்து நிறுத்துறதுக்கு மூக்கில் இருக்கக்கூடிய நேசல் ஹேர் வந்து நமக்கு ஸ்டாப் பண்ணுது. அதையும் மீறி ஒரு தூசியோ இன்ஃபெக்ஷனோ போகும்போது ஒரு தும்மல் மூலமாக ஹச் அப்படின்னு நம்ம தும்பும்போது அந்த பார்ட்டிக்கல் வந்து வெளியே தள்ள நம்ம உடம்பு ட்ரை பண்ணுது. இது எல்லாமே இம்யூன் மெக்கானிசம். அதையும் தாண்டி பிராங்கியோல்ஸ் இந்த மாதிரி மூச்சுக்குழாய் வரைக்கும் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஃப்ளம் மியூக்கஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை வெளியே தள்ளுறது தான் நம்மளோட சளி. பட் சளி வந்துருச்சு, இருமல் வந்துருச்சு அப்படின்னா அதை உடனே உள்ள இழுத்து விழுங்கிட்டே இருப்பாங்க. இருமல் வந்து சளி வாயிலன்னா கூட துப்பாமல் அப்படியே முழுங்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதன் காரணமாக அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வெளியே வராமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆல்வியோலை வரைக்கும் வந்து இன்ஃபெக்ட் ஆகி நிமோனியா போன்ற பிரச்சனைகள் வருது. ஸோ எப்பவுமே வந்து கபத்தை வந்து அப்பப்போ வெளியே கிளென்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கபம் வந்து உடம்புல அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்டீம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வேது மூலமாக நம்ம வந்து வெளிப்படுத்தலாம். இப்போது வாதப்பித்த கபத்தினால தான் எல்லா விதமான நோய்களும் சித்த மருத்துவத்தில் வருதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வாதம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பேதி கொடுப்போம், பித்த அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வாந்தி கொடுப்போம், கபம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேது கொடுப்போம். வேதுனா ஸ்டீம் ப்ராசஸ். ஸோ இதன் மூலமாக உங்களுடைய அந்த அதிகமான கபம் வெளிப்படும். ஸோ இப்படி ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உள்ள வரைக்கும் போயிட்டு இன்ஃபெக்ட் ஆகி நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து எடுத்து போராடிட்டு இருக்கு இல்லையா, இப்போ திருப்பி மீண்டும் உள்ள மூக்கு வழியாக எதுவுமே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு கதவு அடைச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் நம்ம மூக்கில் ஃபார்ம் ஆகும். அதுக்கு பேர் பாலிப். அது டெம்பரவரியாக தான் இருக்கும். இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு 2-3 வீக்ஸ் கழிச்சு சளி சரியானதுக்கப்புறமா அது கரைஞ்சு போயிடும். பட் இம்யூன் சிஸ்டம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கோ என்ன ஆகும்னா அந்த மூக்கில் வளர்ந்த அந்த பாலிப் சத வளர்ச்சி அப்படியே நின்று போயிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த பாலிப் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர் பேக் சைனஸோட கனெக்ட் ஆகி இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாமே இங்கே போயிட்டு தொட்டாலே வந்து வலிக்குது, எனக்கு குனிஞ்சாலே வந்து தலை பாரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனையிலேருந்து ஆரம்பித்து அந்த இன்ஃபெக்ஷனே ஓல்டு இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டித்தன்மை அடைஞ்சு பஸ் மாதிரி ஆகி கிறிஸ்டல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும்போது பேட் ப்ரீத் ஸ்டார்ட் ஆகும். ஸோ மோஸ்ட்லி இந்த பாலிப் மூக்கில் சத வளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தூங்கும்போது கொரட்டை சத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தூங்கும்போது 2 சைடு மூக்குலையுமே வந்து சரியாக மூச்சு விட முடியாமல் வாய் வழியாக மூச்சு
தூங்கிடுவாங்க, அடிக்கடிக்கு ராத்திரி நேரத்தில் எழுந்திரிச்சு தேர்ஸ்ட்னால தண்ணி குடிக்க எழுந்திரிச்சிட்டு ஸ்லீப்பும் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இந்த மாதிரியான நிலையில் இம்யூன் சிஸ்டத்தையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு விட்டமின் சி போன்ற விஷயங்களை வந்து நம்ம எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பாலிப்ஸும் வந்து ஷ்ரிங்க் ஆகும். மேலும் இதுக்கு வந்து நசிய நசியம்னா நேசல் ட்ராப்ஸ் மூலமாகவும் ஒரு சில எக்ஸ்டர்னல் 10 நீர்க்கோவ மாத்திரை போன்ற விஷயங்களை இஞ்சி சாரில் குழச்சி அப்ளை பண்ணுறது மூலமாகவும் நமக்கு வந்து இது பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். ஓகே மேம். ஸோ இப்போது நம்ம கலாட்டா வியூவர்ஸ் கிட்ட இருந்து சில கொஷின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த சைனஸ்னால கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்க உங்ககிட்ட கேட்குற கொஷின்ஸை இப்போ நான் வந்து கேட்குறேன் மேம். மணிகண்டன் அப்படின்றவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, தூங்கி எந்திரிச்சதுமே கண்டினியூஸாக வந்து தும்பிட்டே இருக்கேன், ஏன் இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. மணிகண்டன் அவருக்கு வந்து தூங்கி எந்திரிச்சோடனே அடுக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே அவங்க தூங்கும்போது வாய் வழியாக மூச்சு விட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் வேக்கப் ஆகி எந்திரிச்சதுக்கப்புறமா மூக்கில் வந்து அந்த சத வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய பாலிப் வந்து அவங்களுக்கு இருக்கும்போது மூக்கு வழியாக சரியாக மூச்சு உள்ளே போய் வெளியே வராதுன்னு காரணமாக அப்போ நம்ம டே டைமில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கும்போது வாயை திறந்துட்டு மூச்சு விட மாட்டோம். அப்போது அந்த பாலிப் வந்து அவங்களுக்கு அந்த நேசல் அப்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து இன்ஹலேஷன் ப்ராப்பராக நடக்காமல் தும்மல் ஏற்படுது. தும்மல் ஏற்படும் போது அங்கே ஒரு விரிவாக்கம், அதாவது பிராங்கியல் டைலேஷன் மாதிரி அவங்க மூக்கில் வந்து நேசல் டைலேஷனுக்காக நம்மளோட இம்யூன் மெக்கானிசம் ஒரு ஹச்சுன்னு தும்பும் போது அந்த இடம் விரிவடையும். அதன் மூலமாக காற்று உள்ளே போய் வெளியே வரும். ஸோ அது வந்து ரெடி பண்ணுது. உங்களோட நேசல் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கும்போது அது கன்ஸ்ட்ரிக்ட் ஆகிருக்கும். ஸோ அது வந்து விரிவடைஞ்சு உங்களோட டே டியூட்டிக்கு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறது அதனோட அர்த்தம். பட் நீங்கள் பார்க்க வேண்டியது மணிகண்டன், ஒரு தடவை உங்களோட ஃப்ரெண்டோ அல்லது உங்கள் வீட்டில் அம்மா யாராவது இருந்தாங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் லைட் போட்டு மூக்கு இப்படி வச்சுட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். மூக்கில் வந்து அந்த சத வளர்ச்சி இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பீனிசி தைலம், நசிய தைலம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சைனசைட்டிஸ்க்கான ஒரு சில ஹெர்பல் மெடிகேஷன்ஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களோட நேசல் பேசேஜில் ஒரு 5 to 10 drops டெய்லியுமே போட்டுவாங்க. அதே போல் நீர்க்கோவ மாத்திரை வந்து இஞ்சி சாரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது நீர்க்கோவங்கிறது மாத்திரை பேசிஸில் இருக்கும், அதை நம்ம டம்ளர் கடியில் வச்சு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை இஞ்சி சாரில் மிக்ஸ் பண்ணி மூக்கு தண்டு மேலே நெத்தியில் இந்த ஏரியாலெலாம் போட்டே வாங்க. அந்த பாலிப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷ்ரிங்க் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான ப்ரீத் வந்து இருக்கும். காலங்காத்தால் அந்த அடுக்கு தும்மலை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். ஓகே மேம். அடுத்து ஸ்வேதா வந்து கேட்டிருக்காங்க, திடீர்னு என்னோட ஸ்மெல்லிங் சென்ஸை வந்து நான் இழந்துட்டேன், எதனால மேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஜென்ரலி வந்து ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து பொதுவாகவே நமக்கு சளி பிடிக்கும் போதும் சரி, இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து சுவை தெரியாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிம்டமாக இருந்தது. பொதுவாக இந்த சளி பிடிக்கும் போது ஆல்ஃபேக்டரி நர்வ் வந்து அஃபெக்ட் ஆகும்போது ஜென்ரலி ஸ்மெல் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகும். அப்போ டேஸ்ட்டும் வந்து சரியாக தெரியாது. ஸோ பொதுவாக இந்த சளி வந்து சரியானதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து திருப்பி ரீகெயின் ஆகும். இது இல்லாமல் யாருக்கெல்லாம் ஸ்ப்ளீனோமெகாலி, அதாவது மண்ணீரலில் வீக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஸ்மெல் சென்சேஷன் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களோட ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதற்கான தீர்வுகள் சொல்கிறது நல்லதாக இருக்கும். ஓகே மேம். அடுத்து வந்து மோனிஷா கேட்டிருக்காங்க, இவங்களுக்கு தலைக்கு குளிச்சாங்க அப்படின்னா கண்ணெல்லாம் நல்லா ரெட் ஆகிடுது, அது எதனால, இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்டிருக்காங்க. மோனிஷா, நீங்கள் கண்டிப்பாக சுடு தண்ணியில் குளிச்சிருப்பீங்க சைனஸ் இருக்குன்னு பயந்துட்டு. தொடர்ந்து நீங்கள் குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு வாங்க. அது வாரம் ஒரு தடவை ஆயில் பாத் எடுத்துகிட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி சுடு தண்ணி ஹாட் ஷவரில் எக்ஸ்போஸ் ஆகும்போது தான் கண்ணெல்லாம் ரெட் ஆகும். இன்னும் கொஞ்சம் அந்த போர்ஸ்லாம் ஓப்பன் ஆகி அந்த நீர் வந்து உள்ளிறங்கி சைனசைட்டிஸ் இன்னும் வேர்சன் பண்ணும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி குளிக்கிறதுக்கு தலைக்கு குளிச்சு பழகுங்க. டெய்லி நீங்கள் ஷாம்பு அவசியம் இல்லை. பட் குளிக்கிறதுனாவே உடம்பு குளிர்விக்கிறது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உச்சந்தலை வழியாகவும் ஹீட் வெளியே வரும். அப்படி இருக்கும்போது உச்சந்தலையிலேருந்து நம்ம பச்சை தண்ணி, அதாவது நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றி குளிக்கும் போது தான் உங்களுக்கு சைனஸே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வராது. ஸோ அதனால் டெய்லியும் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலும் சுடு தண்ணி நீங்கள் தலையில் ஊற்றாமல் இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இஷ்யூஸ் வந்து சரியாயிடும். ஓகே மேம். அடுத்ததான் வந்து சவிதா கேட்டிருக்காங்க, இவங்க தலைக்கு குளிச்சாங்க அப்படின்னாலே இவங்களோட புருவத்துக்கு கீழே வந்து அதிகமாக வீங்கிடுது, எதனால, அதுக்கப்புறமா தீர்வு என்னன்னு கேட்டிருக்காங்க மேம். ஓகே சவிதா, உங்களுக்கு ஐப்ரோஸ்க்கு கீழே அப்படிங்கும்போது ஐயில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அல்லது பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கா, மோஷன் சரியாக போகாமல் இருக்கீங்களா, அல்லது காலில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஸ்லிப்பர்ஸ் வந்து ரெக்ஸின் அல்லது ரப்பர் ஸ்லிப்பர்ஸ், காலிலேருந்து ஹீட் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு போய் அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பொதுவாகவே இது சைனஸோட சிம்டம் மாதிரி எனக்கு தெரியல. சைனஸ்னால் புருவத்துக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு தலை பாரமாக இருக்கும், அல்லது கண்ணுக்கு கீழே இங்கே தொட்டால் கன்னத்தில் வலிக்கும். ஸோ இதெல்லாம் தான் சைனசைட்டிஸோட ப்ராப்ளமாக இருக்கும். பட் கண்ணுக்கு புருவத்துக்கு கீழே அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹீட் கம்மியாக பண்ணுற மாதிரி பாருங்கள். புளி காரத்தை குறைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து நீங்கள் நார்மலாக கோல்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை செட்டில் ஆக விடுங்க. மேலே இருக்கிற அந்த தெளிவு நீரில் ஒரு காட்டன் பேட் வச்சு டிப் பண்ணிவிட்டு கண்ணுக்கு மேலே போட்டுட்டு வாங்க. மேலும் தூங்குறதுக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி கேஸ்டர் ஆயில், பியூர் கேஸ்டர் ஆயில் இருந்துச்சுன்னா அதை வந்து 2 கண்லேயுமே வந்து ஒரு 2 ட்ராப் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்குற மாதிரி ஒரு பழக்கத்தை வச்சிங்கன்னா உங்களுக்கு கண் வந்து நல்லா குளிர்ச்சி அடையும். அதே போல் ஸ்லிப்பர்ஸ் வந்து ரெக்ஸினோ அல்லது வேறு ஏதாவது ஹீட்டை ஏற்படுத்தக்கூடிய ரப்பர் ஸ்லிப்பர்ஸையும் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு லெதர் அல்லது வெல்வெட் லேயர் உள்ள
காலணிகள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்க. ஏன்னா அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் வெளியிலேயே வந்து செஞ்சு அந்த பிளேட்லாம் வச்சு போட்டிருக்காங்க. காரணம் கால் குளிர்ச்சியாக இருந்தால் தான் கண் குளிர்ச்சியாக இருக்கும்னு அர்த்தம். மேலும் வந்து பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது ஜென்ரலி டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நிலாவை வந்து ஒரு அரை மணி நேரமாவது பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எப்படி வந்து சூரிய ஒளி நம்ம பாடிக்கு தேவை, உங்களுக்கு விட்டமின் டிலாம் கொடுக்குதோ, அதே போல் சந்திரனோட ஒளி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் இந்த கிரிவலம் போகிறது, பௌர்ணமி அன்னைக்கு நிறைய விஷயங்கள் செய்கிறதெல்லாம் ஒரு பழக்கத்தில் நம்ம வச்சுருந்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா கண்ணை வந்து வாஷ் பண்ணிவிட்டு பலகனி மாதிரி கையை செஞ்சு நிலாவை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்சால் அப்படி பாருங்கள். இல்லை கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது உங்களோட மொட்டை மாடியில் இருந்து, ஏன்னா இப்போலாம் நிலா எங்கே இருக்குன்னே தெரியல, அந்தளவுக்கு சுற்றி சுற்றி பில்டிங் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்ச நேரமாவது நிலாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் வந்து குளிர்ச்சியாகும். மேலும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து உங்களால் அவாய்ட் பண்ண முடியும். ஓகே மேம். ஸோ அடுத்ததாக விமலா வந்து அவங்க பையனுக்காக கேட்டிருக்காங்க. அவங்க பையனுக்கு வயசு வந்து ஒரு 13 ஆகுது போல். ஸோ திடீர்னு இந்த பையனுக்கு வந்து ஃபேஸ் பெயின் வந்து இருக்குது. இது தலைவலியா, இல்லை முகத்தில் ஏற்படக்கூடிய வலியா, இல்லை மைக்ரைனால் வரக்கூடிய தலைவலியா அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல. தண்ணி குடித்தா கூட வந்து தலைவலி அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க மேம். இதுக்கு என்ன மேம் தீர்வு? ஓகே, இப்போ பொதுவாக வந்து மைக்ரைன் அப்படிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் சாப்டர். அது மோஸ்ட்லி உமன்ஸ்க்கு தான் வரும். யூட்ரஸில் ஏதாவது கெட்ட வாய்க்கள் இருந்தால் மைக்ரைன், ஒத்த தலைவலி வரும். ஏன்னா லேடிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எனக்கு தலைவலி, இது காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் கர்ப்பப்பை இஷ்யூ, அது செப்பரேட் டாபிக். பட் உங்கள் பையனுக்கு வந்து இந்த மாதிரி தலை பாரமாக இருக்குது, முகத்துலேயும் வந்து வலி இருக்குன்னா அது கண்டிப்பாக சைனசைட்டிஸ் தான், அது மைக்ரைன் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு கண்டிப்பாக நேசல் பாலிப் இருந்தால் அதை சரி பண்ண வேண்டியிருக்கும். நம்மளுடைய சொன்ன மாதிரி சைனசைட்டிஸ்க்கு ஒரு சில இம்யூன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான மருந்துகளும் கொடுக்க வேண்டியிருக்கும். தற்சமயமாக விரலி மஞ்சளை வந்து நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வரக்கூடிய ஃபியூம்ஸை வந்து இன்ஹேல் பண்ணலாம். அதே போல் ஒரு பொட்டணத்தில் வந்து ஓமம், பச்சை கற்பூரம், மிளகு இதெல்லாத்தையும் வந்து நல்லா பொடி பண்ணி பொட்டணம் கட்டிட்டு அடிக்கடி இன்ஹேல் பண்ணலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் பொதுவாகவே பிராங்கோ டைலேட்டராக ஆக்ட் ஆகும். ஸோ தட் பாலிப்னால் அடைப்பு இருந்தால் கூட அது வந்து நம்மளோட ஏரே வந்து பியூரிஃபை பண்ணும். இது இல்லாமல் அரோமா கேண்டில்ஸில் கூட நீங்கள் கீழே வந்து நார்மல் கேண்டில் வச்சுட்டு மேலே ஒரு கப் மாதிரி இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு அந்த ரூமில் அவங்க தூங்கும்போது வச்சிட்டிங்கன்னா அது அந்த ரூம் ஃபுல்லாகவே ஏரை பியூரிஃபை பண்ணும். மேலும் அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிராங்கோ டைலேட்டராக இருக்கிறதுனால நைட் ஃபுல்லாகவே நல்லா தூங்குவாங்க. ஸோ இதை ஒரு பழக்கத்தில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் தாம்பூலம் தரிக்கும் விதி அப்படின்னே சித்தமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பட் அது ஒரு டிஃப்ரெண்ட் சாப்டர். இருந்தாலும் இந்த வெத்தலையில் வந்து நம்ம கொஞ்சம் பச்சை கற்பூரம், குல்கந்து, கிராம்பு, கொஞ்சோண்டு சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு மடித்து அவங்க வாயில் வச்சு அடக்கி விழுங்க சொன்னிங்கனாவே அவங்களுக்கு அந்த பிராங்கியோல்ஸு, ட்ரக்கியா இந்த இடத்துலலாம் அதை இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது வந்து ரிலீவ் ஆகும். மூச்சு விடுறதுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இதை வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அதே போல் சித்த மருத்துவத்தில் தாலி சாதி வடகம் அப்படிங்கிற ஒரு மாத்திரை ஃபார்மெட்டில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாயில் போட்டு சப்பி சப்பி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து உடனேவே சப்சைட் ஆகும். ஓகே மேம். அடுத்ததாக இப்போ மணி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து நேசல் ப்ராப்ளம் இருக்கிறதுனாலவே இவர் ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கார் போல். ஆனால் அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் வந்துட்டு அகெயின் அவரோட ப்ராப்ளம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதுதான் நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. பாலிப் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா சத வளர்ச்சி. அதாவது உங்களுக்கு அது மூக்கு போய் அடைச்சிக்கிட்டு மூச்சு வந்து உள்ளே போய் வெளியே வரதை சிரமத்தை ஏற்படுத்தும். அதுக்கு சர்ஜரி பண்ணாலும் அது ரெக்கரண்டாக திருப்பி வரும். காரணம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் உள்ளே போயிடுச்சு, அதை நம்ம உடம்பு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்குது. அது தற்காலிக கிடைக்கிறதுக்கு ஒரு கதவு பிளாக் ஆகி ஃபார்ம் ஆகுது. திருப்பியும் சளியெல்லாம் சரியானோடனே அது மறுபடியும் வந்து நம்ம உடம்பு விட்டு கரைஞ்சிரும். பட் ஒரு சிலருக்கு இம்யூன் சிஸ்டம் லோவாக இருக்கிறவங்களுக்கு தான் அது அப்படியே நிற்கிது. அதனால் கண்டிப்பாக உங்களை இம்யூன் சிஸ்டமை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க காலைல நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க. மத்தியானம் வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே போல் முடிஞ்சால் லெமன் ஜூஸ்லேயே இஞ்சி சாறு, தேன், இது 3 கலந்து கூட நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. இது இல்லாமல் இத்தனை நாளாக நீங்கள் என்னென்னலாம் சைனஸ் இருக்குன்னு சாப்பிட்லையோ, அதாவது விட்டமின் சி, கிரேப்ஸு, பைனாப்பிள், ஆரஞ்சு, மொசாம்பி இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் வந்து எடுக்க ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போது உங்களுக்கு இந்த பாலிப் வராது. தற்காலிகத்துக்கு அணு தைலம் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதிக் ஹெர்பல் ப்ரிப்ரேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து மூக்கில் நீங்கள் விடுறதுக்கு முயற்சி செய்யுங்க. மூக்கில் விடுறதுக்கு பயப்படாதீங்க. ஜஸ்ட் ஸ்லாண்டிங்காக அப்படி படுத்துட்டு ஒரு மூக்குலையும் ஒரு 5 to 10 drops விட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பாலிப் வந்து கரையதை நீங்களே பார்க்கலாம். ஸோ உள்ளுக்கு வந்து அணு தைலம் அல்லது பீனிச தைலம் சித்த ப்ரிப்ரேஷனில் ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னலாக நீர்க்கோவை மாத்திரை, ஏன்னா சைனஸ்னாவே நீர் கோத்துருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் நீர்க்கோவை மாத்திரைன்னு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்குது. அதை வந்து பவுடர் பண்ணிவிட்டு இஞ்சி சாரில் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வாங்க. அணுத்தையில் நீர்க்கோவை மாத்திரை உங்களுக்கு நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது. ரெண்டுமே எக்ஸ்டர்னல் தான், தாராளமாக ட்ரை பண்ணலாம். பட் இன்டர்னலாக உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ண விட்டமின் சி எடுத்துக்கோங்க. ஓகே மேம். இப்போது சக்தி வந்து கேட்டிருக்காங்க, அவரோட ஃபேஸ் வந்து வீக்கமாகவே இருக்கான். ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிருக்காங்க. சக்திங்கிறவங்களுக்கு முகம் மட்டும் வீக்கமாக இருக்குது, தொட்டால் எந்த வலியும் இல்லை, தலை பாரமாகவும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேபி அனிமிக்காக இருப்பாங்க. ஸோ ஹெச்பி ஹீமோக்ளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்ட்லி வந்து உடலில் கன்னத்துலலாம் வந்து வீக்கம் இருக்கும். அல்லது வந்து நைட் வந்து ப்ராப்பராக கரெக்டான டைமுக்கு ஒரு 8 to 10 hours தூங்காமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி முக வீக்கம் ஏற்படும்.
அப்படியும் இல்லைனா கிட்னியில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ஃபங்க்ஷன் வந்து சரியாக இல்லை, கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படிங்கிறதுனாலையோ அல்லது யூரின் ரிட்டர்ன்ஸ் பண்ணுறதுனாலையோ கூட உங்களுக்கு முக வீக்கம் இருக்கலாம். அப்படியும் இல்லைனா சால்ட்டி ஃபுட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, உணவில் நிறைய உப்பு போட்டு சாப்பிட்றவங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட் நிறைய எடுக்கிறவங்க, இல்லை கருவாடை நிறைய சாப்பிட்றவங்களுக்கும் முக வீக்கம் இருக்கும். ஸோ இதில் எந்த கேட்டகரின்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கான தீர்வுகளை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஷார் மேம். ஓகே, அடுத்ததாக வந்துட்டு வேதவள்ளி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, இவங்களுக்கு தலைக்கு குளிக்கும் போது இல்லை ஏசியில் இருக்கும் போது கூலாக, அதாவது ஐஸ்கிரீமு இல்லைனா வந்து ஜூஸ் ஏதாவது குடித்தாங்க அப்படின்னா இவங்களோட ரைட் சைட் கண்ணை மட்டும் வீங்கிடுது அப்படின்றாங்க. ஏன் மேம்? ஓகே, ரைட் சைட் கண்ணை மட்டும் வீக்கம் இருக்குது அப்படின்னா ரைட் சைட் மூக்கில் மட்டும் சத வளர்ச்சி பாலிப்பு இருக்கும்போது இந்த இஷ்யூஸ் வரும். குளிக்கும்போது இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது இந்த மாதிரி வீங்கிறது இதெல்லாம். ஸோ அகெயின் நான் லாஸ்ட் கொஸ்டினுக்கு பதில் சொன்னால் அதே தான், அணுத்தைலம் அண்ட் நீர்க்கோவ மாத்திரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த இஷ்யூஸ் வந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். ஓகே மேம். அடுத்தது மகாலட்சுமிக்கு வந்து சைனஸ் இருக்குது, கண்ணுலேருந்து தண்ணி கண்டினியூஸாக வந்துட்டே இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சைனசைட்டிஸோட பேசிக் சிம்டம் வந்து மூக்கு நீர் பாய்தல், கண்ணில் வந்து நீர் கொட்டுறது, தலை பாரமாக இருக்கிறது, குனிஞ்சாலே ஏதோ தலைக்குள்ளே ஓடுற மாதிரி இருக்கிறது, இந்த இடம் ரொம்ப சென்சிட்டிவாக தொட்டாலே வலிக்கிறது. ஸோ இது எல்லாமே ஆகட்டும், அல்லது கால் நினச்சோன்னே அடுக்கு தும்மல் வர்றது, நீர் பாயிறது, ரைனசைட்டிஸ், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் சிம்டம்ஸ் ஆஃப் சைனசைட்டிஸ். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் சைனஸை முற்றிலும் தீர்க்கறதுக்கு நம்மளுடைய சொன்ன மாதிரி உங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க, வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுங்க, விட்டமின் சி நிறையா சாப்பிடுங்க, எக்ஸ்டர்னலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நேசல் ட்ராப்ஸை நீங்கள் அப்ளை பண்ண முயற்சி செய்யுங்க, நீர்க்கோவ மாத்திரை இங்கெல்லாம் 10 போட ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை ஒரு துணியில் கட்டியாவது அடிக்கடி இன்ஹேல் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து தற்சமயத்துக்கு உங்களோட சிம்டம்ஸ் வந்து ரிலீவ் பண்ணும். கண்டிப்பாக ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சைனசைட்டிஸை பெர்மனெண்ட்டாகவே க்யூர் பண்ணும். ஓகே மேம். அடுத்ததாக ஜாஃபர் வந்து 10 வருஷமாக சைனஸ் இஷ்யூனால வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ திடீர்னு அவருக்கு மூக்கில் இருந்து ஒரு 3 days வந்து தண்ணி வந்துட்டே இருக்குது, அப்புறம் சடனாக வந்து நின்றுடுது, மறுபடியும் வந்து 3 days தண்ணி வந்துட்டே இருக்குது அப்படின்றாரு. ஸோ இது எதனால் ஏற்படுது, இதுக்கு தீர்வு என்ன மேம்? ஸோ 10 years சைனசைட்டிஸோடு வாழ்கிறாங்க அப்படின்னா இருக்கலே ஒரு பிக்கஸ்ட் டாஸ்க்னே சொல்லலாம். ஏன்னா கொஞ்ச நேரம் நம்மளால் மூச்சுட முடியல, தும்பல் வந்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்கும், மற்றவங்க மேலே அந்த வெறுப்பை காமிப்போம். பட் 10 வருஷமாக அவங்களோட ஜாப் கேரியர் எல்லாமே வந்து இரிட்டேஷனாகவே வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இதுக்கான எளிமையான அருமையான மருத்துவ முறைகள் இருக்குது. க்ரானிக்காக இந்த மாதிரியான சைனசைட்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மெடிக்கேஷன், இப்போ தாலிசாதி சூர்ணமாக இருக்கட்டும், கற்பூராதி சூர்ணமாக இருக்கட்டும், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஹையர் மெடிசன் ப்ரிப்பரேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஹெர்போ மினரல் காம்பினேஷன்ஸ் கொடுக்கும்போது, ஸோ இந்த மாதிரி க்ரானிக் சைனசைட்டிஸ்க்கு வெறும் ஹெர்பல் காம்பினேஷன்ஸ் தாண்டி ஹெர்போ மினரல் காம்பினேஷன் ஒரு சில பற்பங்களை வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுக்கும்போது ஓரிரு மாதங்கள்லேயே நல்லாவே வந்து அவங்க ரெக்கவர் ஆகுவாங்க. குறைஞ்சது ஒரு 3 to 6 months மெடிக்கேஷன்லேயே ஃபுல்லாகவே அவங்க வந்து க்யூர் ஆகிடுவாங்க. அதில் ஃபியூ ஆஃப் த எக்ஸாம்பிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தாலிசாதி சூர்ணம், கற்பூராதி சூர்ணம், அதே போல் வந்து திரிகடுகு சூர்ணம் ஆகட்டும், இது எல்லாத்தையும் வந்து கம்பைன் பண்ணிட்டு கூட கஸ்தூரி, அதுக்கப்புறம் கோரோசனை, கொஞ்சம் பச்சை கற்பூரம், பவளப்பருப்பம், முத்துப்பருப்பம், இந்த மாதிரியான கொஞ்சம் மினரல்ஸையும் வந்து ஆட் பண்ணி கொடுக்கும்போது அந்த லங்ஸ் வந்து திருப்பி ரெஜூனேட் ஆகி கிளென்சிங்கும் நடக்கும்போது நிறைய பேர் ப்ளூரல் எஃப்யூஷன்ஸ் இருந்தால் கூட சரியாகும். அதே போல் சைனசைட்டிஸில் ஹெவி இன்ஃபெக்ஷன், பேட் ப்ரீத் வர்றது கூட ஓரிரு மாதங்கள்லேயே, சம்டைம்ஸ் ஓரிரு வாரங்கள்லேயே கூட உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். நான் சொல்கிறது எல்லாமே டுவர்ட்ஸ் அ பெர்மனன்ட் க்யூர். அடுத்ததாக விக்ரம் வந்து கேட்டிருக்காங்க, ஐ எம் சஃபரிங் நோஸ் பிளாக் ப்ராப்ளம், ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகே, நேசல் பிளாக் அப்படிங்கிறதே பொதுவாக நம்ம பாலிப்புன்னு தான் சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு இந்த நேசல் பிளாக் இருக்குது அப்படின்னா அந்த பாலிப் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே பச்சை கற்பூரத்தை உங்களோட ரூமில் வந்து ஃப்ராக்ரன்ஸாக அரோமா கேண்டில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த விராலி மஞ்சள்லேருந்து வரக்கூடிய புகையை வந்து இன்ஹேல் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கோல்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா உடனே வந்து கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விட்டமின் சி நல்லதுன்னு சொல்லி நான் லெமன் ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸ்லாம் குடிக்க சொல்லிட்டேன். ஆனால் அந்த சைனசைட்டிஸ் ஆகட்டும், சளி இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே பயமாக இருக்கும், ஐயோ அதை குடிச்சு கொஞ்சம் அக்ரவேட் ஆயிருமான்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜூஸ்லேயே கொஞ்சம் பெப்பர் தூளும் சால்ட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ நாளடைவில் உங்களுக்கு அந்த பாலிப்போ சைனசைட்டிஸோ கிளியர் ஆனதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் குடிச்சிங்கனாவே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. ஓகே மேம். அடுத்ததாக மோகன் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக சைனஸ் இஷ்யூனால வந்து கஷ்டப்பட்டுருக்காரு. அவருக்கு அந்த ஐபால், ஐப்ரோ, நெக்கு, அப்புறம் ஒன் சைடாக நோஸ் எல்லாம் வந்து அடைச்சிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து அவர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காரு. பிரெயின் வந்து ரொம்ப டயர்டாகிடுது, ரொம்பவே வந்து டல்லாக வந்து ஆகிடுறேன், அதுக்கடுத்து எனக்கு அப்படியே ஃபீவர் வந்துடுது,
ஸோ இது எதனால் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல் அதுக்கு தீர்வும் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பொதுவாகவே நம்ம இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, பாலிப் இருக்குது, சளி பிடிச்சிருச்சு, சைனஸ் வந்துருச்சு அப்படின்னா உடனேவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தலைவலி வரும். காரணம் அந்த இன்ஃபெக்ஷன். இப்போ எப்படி வந்து இஎன்டி, ஐ, நோஸ், த்ரோட் இது எல்லாத்துக்கும் ஒரே டாக்டர் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுனாவே கண்ணுக்கும் பரவும், அதே போல் தொண்டைக்கும் போய் பரவி, அதனால தான் தொண்டை குரல் கம்மல் ஏற்படும், மூக்குலேயும் பாலிப் வரும். ஸோ சமயத்தில் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து மூளை வரைக்கும் போய் நமக்கு செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடை போய் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ அந்த செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடில் வந்து நிறைய ஆன்டிபாடிஸ் இருக்கும். ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷனை அந்த செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடை வந்து தடுத்து நிறுத்தினா தான் அந்த இன்ஃபெக்ஷன் மூளையை போய் தாக்காது. அதனால தான் எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஃப்ளூவோ அல்லது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனோ ஃபீவரோ வந்துச்சுன்னா உடனே தலை வலிச்சு தலை பாரமாக இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஈவன் கொரோனாவில் கூட நிறைய பேருக்கு அந்த ஹெட் ஹெவினஸ் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ காரணம் நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து ஆன்டிபாடிஸ் வந்து இந்த செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடில் கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு சில நேசல் ட்ராப்ஸ் ப்ளஸ் இவங்களுக்கான ஒரு சில கஸ்டமைஸ்ட் ஹெர்போ மினரல் ஃபார்முலேஷன்ஸ் கொடுக்கும்போது இதை பெர்மனெண்ட்டாகவே க்யூர் பண்ணலாம். ஓகே மேம். அடுத்ததாக கீர்த்தனா ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய ஒரு தவறு தான். பொதுவாக வந்து அந்த சளி பிடிக்கும் போது அந்த சளியை வந்து துப்பணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் முடியாததுனால முழுங்கிடுறாங்க இல்லையா, அதனால ஏதோ இஷ்யூ ஆகுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க மேம். அதாவது நம்மளோட பாடியிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்க்ரீஷன் அப்பப்போ எக்ஸ்பெல் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூரின் வரும்போது யூரினை கண்ட்ரோல் பண்ணால் அது ரத்தத்திலே கலந்துரும். அந்த மாதிரி மோஷன் வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா உள்ளேயே வந்து நஞ்சுத்தன்மை வந்து ரத்தத்தில் போய் கலந்துரும். அதே போல் சளி வந்து துப்பாமல் உள்ளே விழுங்குனா திருப்பி நுரையீரலுக்கு போய் அதே சளி கெட்டியாகி இருமலாக எவ்வளோ கக்கி இருமுனா கூட வெளியே வராத அளவுக்கு உங்களை நீங்களே சிரமப்படுத்திக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்போவுமே அதை வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணுறதோ அல்லது உங்களோட டிஷ்யூவில் ஏதாவது எடுத்து அதை வந்து மடிச்சு வச்சுட்டு டக்குன்னு டஸ்ட்பினில் போட்டு சேஃபாக விட்டுறது. ஏன்னா அப்படி இப்படி அங்கங்கே சிந்தி வச்சிங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஃபெக்ட் ஆகும், ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அப்படி வந்து அது எப்படியோ ஒரு விதத்தில் அல்லது எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அது எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே மேம். அடுத்ததாக வந்து பவானி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 35 வயசு ஆகுது. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்துட்டு அந்த வீசிங் இஷ்யூ வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன தீர்வு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களோட பதில் மேம். வீசிங்க்கு நிச்சயமாக பெர்மனன்ட் சொல்யூஷன்ஸ் இருக்குது. தற்சமயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆடாதோடைய மணப்பாகு, ஆடாதோட இலைச்சாரும் தேனும் ஈக்குவலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆடாதோட இலைச்சாறு தண்ணி ஊற்றாமல் சாறு எடுக்கணும். தேன் கொஞ்சம் ஈக்குவல் குவான்டிட்டி ஊற்றி நீங்கள் வெயில் ஒரு 7 to 14 days வச்சுடுத்திங்கன்னா டானிக் மாதிரி ஆகிடும். அது நீங்கள் ரெகுலராக காலைல ஒரு டேபிள் ஸ்பூன், சாயந்தரம் ஒரு டேபிள் ஸ்பூன் குடிச்சிட்டு வாங்க. நுரையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கபத்தெல்லாம் அது நீக்கும். ப்ளஸ் உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மெடிகேஷன்ஸ் கொடுக்கும்போது பிராங்கோ டைலேட்டர் ஆக்ஷன் உள்ள மெடிகேஷன்ஸ் கொடுக்கும்போது அந்த மூச்சு குழாய்கள் விரிவடையும் போது அந்த வீசிங் சவுண்ட் வந்து பெர்மனெண்ட்டாகவே க்யூர் ஆகும். இது இல்லாமல் கற்பூராதி தைலம்னு சொல்லி சித்த மருத்துவ ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது. அதாவது ஓமம், கற்பூரம், தேங்காய் எண்ணெய் இது மூணும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு எண்ணெய், சிம்பிளான ஒரு எண்ணெய் தான். அதை வந்து நீங்கள் நெஞ்சு பகுதியிலையும் உங்களோட முதுகு பகுதியிலையும் போட்டுட்டு வர ஒத்தரம் கொடுக்கலாம். வர ஒத்தரம்னா ஜஸ்ட் இரும்பு சட்டியில் சூடு பண்ணிவிட்டு நார்மலாக ஒரு காடா துணி மாதிரி இருக்கும் இல்லையா, காட்டன் துணி, அதை வந்து அந்த சட்டியில் வச்சு அது மேலே நீங்கள் ஒத்தரம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீசிங் சவுண்ட்ஸ் கண்ட்ரோல் ஆகும். நிறைய குழந்தைங்க கூட இதனால் அவதிப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில ப்ளூரல் எஃப்யூஷன், நுரையீரலில் சுற்றியும் நீர் கோத்துக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா முதுகெல்லாம் செமையாக வலிக்கும். ஏன்னா நுரையீரல் வந்து பின்னாடி வரைக்கும் கண்டினியூ ஆகுது இல்லையா, அப்போ வந்து முதுகெல்லாமே வலியாக இருக்கும், மூச்சு சரியாக விட முடியாது. அது எல்லாத்துக்குமே இந்த கற்பூராதி தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னலாக ஒத்தரம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5 minutesலேயே அவங்க வந்து நல்ல ஒரு ரெக்கவரியை ஃபீல் பண்ண முடியும். பிரேமா வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தலைக்கு குளிச்சாங்க அப்படின்னாலே இவங்களோட மூக்குலேருந்து ரத்தம் வருதுன்னு சொல்கிறாங்க மேம். ஸோ இது எதனால் அண்ட் அவங்களுக்கான தீர்வு என்ன மேம்? ஓகே, நாட்பட்ட சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு நீர் மாதிரி நீர் பாய ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் சீல் மாதிரி அவங்களுக்கு பேட் ப்ரீத்தோட ஒரு சில லிக்விட்ஸ் வந்து ட்ரெயின் அவுட் ஆகி எல்லோயிஷ் டிஸ்சார்ஜில் இருக்கும். அது ரொம்ப க்ரானிக்காக இருக்கும்போது அதே லிக்விட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்டலைஸ் ஆகி அது வெளிப்படும் போது பிளட் வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் சைனசைட்டிஸ்லேயே இதை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கும் போது இந்த எபிஸ்டாக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூக்கில் வந்து ரத்தம் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். தேங்க்யூ மேம், தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப அழகாக எங்களோட கேள்விகள் எல்லாத்துக்குமே நேயர்களுக்கு புரிகிற மாதிரி நிறைய பதில்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச் மேம். கண்டிப்பாக. வணக்கம். Satyabama Institute of Science and Technology, Chennai. வணக்கம், நான் உங்கள் கிருஷ்ணராஜு, யோபாக்கஸ் ஃபவுண்டர் அண்ட் CEO பேசுறேன். பால் மனம் மாறா குழந்தைகள், பாலூட்ட பிளாஸ்டிக் பாட்டில், பந்தி போட்டு பரிமாற பிளாஸ்டிக் இலைகள், காய்கறி வாங்க கடைக்கு போனால் பிளாஸ்டிக் பைகள், காலனி முதல் கைப்பிடி வரை எல்லாம் பிளாஸ்டிக் மயம். உலகெங்கும் பிளாஸ்டிக்கின் விஸ்வரூப வளர்ச்சியால் கடலில் மீன்கள் முதல் காட்டில் மான்கள் வரை அனைத்தும் மாண்டுவிடும். மண்ணை மலடாக்கி விண்ணை மாசாக்கி தன்னை அழித்துக் கொள்ள மனிதன் தானே செய்த ஏற்பாடுதான் பிளாஸ்டிக். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக்கை முற்றிலும் மறப்போம், துறப்போம். நமது பூமியை தூய்மையால் நிறைப்போம். அக்கறையுடன் யுவர் பேக்கர்ஸ்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியாதான். எதிரியால மறுபடி எந்திரிக்கவே முடியாது. லெஜண்ட் சார் நீங்க.